Hello friends, Alaikum. Welcome back to the channel Cook with Ruks. இன்னைக்கு நம்ம சேனல்ல ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் prawn 65 எப்படி செய்யறதுங்கறத பார்க்கலாம். ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்டி ரெசிபி இது. இது உங்க குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். prawns பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். இதில் இந்த ஸ்மெல்லு ப்ரானுடைய ஸ்மெல்லு எதுவுமே வராது. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி 1/2 கிலோ ப்ரான்ஸ் எடுத்திருக்கேன். அது கூட உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ப்ரான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 டேபிள் ஸ்பூன் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 டீஸ்பூன் மைதா, அப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் பெப்பர் தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் வத்தல் தூள், அப்புறம் 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் ஒரு ஹாஃப் லெமனோட ஜூஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் ஆப்ஷனல் தான். அது கட்டி தயிராக இருந்தால் மட்டும் யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி வேணாம். ரொம்ப மசாலா தண்ணியாயிரும், அதுக்கப்புறம் மசாலா ஒட்டாது. அப்புறம் ஒரு முட்டை எதுக்கு ஆட் பண்ணுறேன் அப்படின்னா நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதுக்காக முட்டை ஆட் பண்ணுறேன். நான் லைட்டாக ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இப்படி கையால் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 to 1 hour கிட்ட நல்லா மேரினேட் ஆகணும். மினிமம் 1/2 hour மேரினேட் ஆகணும். எவ்வளோக்குள்ளே மேரினேட் ஆகுதோ அவ்வளோக்குள்ளே மசாலா நல்லா உள்ளே இறங்கி உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ 1/2 hour ஆயிடுச்சு. நம்ம இப்போ பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு சட்டியில் எண்ணெய் நல்லா டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு அதில் நம்ம நல்லா எண்ணெய் காஞ்சதும் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம ப்ரான்ஸை ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் தான் அடுப்பில் இருக்கணும். ரொம்ப நேரம் ப்ரான்ஸ் அடுப்பில் இருந்துச்சு அப்படின்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். உங்களுக்கு ப்ரான்ஸ் யூஸ்வலாகவே சீக்கிரமாகவே குக் ஆயிரும். ஸோ ப்ராப்ளம் இல்லை. 3 to 5 minutes போதும் அது ஃப்ரை பண்ணுறதுக்கு. ஸோ அந்த இதை பார்த்துக்கோங்க. இது பாருங்கள், 3 to 5 minutes நான் போட்டு இப்போ ஒரு ஷிஃப்ட் எடுத்துட்டேன். இப்போ அடுத்த ஷிஃப்ட் போட போகிறேன். இந்த மாதிரி இங்கே கொஞ்சமாக டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு டேஸ்டியான கிறிஸ்பியான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ப்ரான் 65 ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட முடியலை, இன்னொரு ரெசிபியும் உங்களுக்கு வெயிட் பண்ணுது. ஸோ கண்டினியூவாக பாருங்கள். இது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு இந்த ப்ரான்ஸ் எல்லாம் நம்ம மேரினேட் பண்ணி வச்ச மசாலா இருக்கும் இல்லையா, அந்த மசாலா வேஸ்ட் பண்ணாமல் அதில் ஒரு வெங்காயம்,
ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா பெரட்டி அதை அந்த மாதிரி எண்ணெயில் போட்டு எடுத்துடணும். பக்கோடா மாதிரி, வெங்காய பக்கோடா மாதிரி இருக்கும். கிறிஸ்பாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மசாலாவோட அந்த வெங்காயம் எல்லாம் போட்டு நம்ம பக்கோடா, வெங்காய பக்கோடா எப்படி இருக்கும் அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸஸான மசாலா எல்லாருமே நம்ம தூர தான் கொட்டுவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதே சமயம் அதை வேஸ்ட் பண்ணாமல் இருந்த மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான நிறைய ரெசிபீஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.